அழகி பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 1 வீக் தான் இருக்குது. வேணாம்மா தட்டிலே போடுங்கம்மா, வெயிட் பண்ணுங்கள், சூடாக இருக்குது, வெயிட் பண்ண மாட்டேங்கிறான். இப்போ என்னென்னா அவன் எப்பயும் சாப்பிட்ற இதை கூட சாப்பிட மாட்டேங்கிறான். முட்டை சாதம்லாம் சாப்பிடுவான். பால் ஊற்றுனா, அதாவது தண்ணி கொஞ்சம் பால் கொஞ்சமாக கலந்துட்டு ஒரு 1/4 கிளாஸ்க்கு பால், அப்புறம் மிச்சம் 3/4 டம்ளருக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். டாக்டர் கொடுக்க சொன்னாங்க. அது 1 வாரம் வரைக்கும் குடித்தான். அதுக்கப்புறம் வந்து பால் பிடிக்கலை. ராயல் கனன் கூட கொஞ்சம் தான் சாப்பிட்றான். என்னம்மா அவனுக்கு வந்து சாப்பாடு வந்து எடுக்க மாட்டேங்குது. இப்போ வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு விரும்பி சாப்பிட்றான். அதனால இப்போ சக்கரவள்ளி கிழங்கு போடுறோம். வந்து பார்க்குறான், மோந்து பார்த்துட்டு பிடிக்கல, வந்து பார்க்குறான், மோந்து பார்த்துட்டு பிடிக்கல, அப்படியே போயிடுறா. பால் அப்படியே வேஸ்ட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்துன்னா இது போட்டேன்மா, ராயல் கனன் போட்டோம்ல, ராயல் கனன் கூட கொஞ்சம் போல் சாப்பிட்டுட்டு நடக்க முடியல, அப்படியே அங்கேயே படுத்துட்டா. அந்த சாப்பாடு தட்டு பக்கத்துலேயே படுத்துக்கிட்டா. அழகிம்மா இங்கே பாரு, அத்தைம்மா பாரு, அழகி அங்கே பாரு, வந்துட்டான், தலைவர் வந்துட்டார். இவனுக்கு சக்கரவள்ளி கிழங்கு சாப்பாடுன்னா உயிர். வாங்கிட்டு வந்தாம்மா, அந்த பேக்கை பார்த்து அழுதுகிட்டே நிற்பான். கிழங்கு வேணும்னு அழுதுகிட்டே நிற்பான். கிடைக்க மாட்டேங்குது. அங்கே எப்பயுமே கிடைக்கும். அங்கே பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் நான் வந்து 2 நாளுக்கு ஒரு தடவை வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். அதை போட்டு தான் நாங்கள் சாப்பாடு வைப்போம். அந்த சக்கரவள்ளி கிழங்கை பார்த்துட்டா அழுதுகிட்டே நிற்பாம்மா. அது பக்கத்தில் அதை வேக வச்சு சாப்பாடில் போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவான். உருளைக்கிழங்கு சாப்பாடு கூட அப்புறம்தான். இதுதான் ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. இது உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும் அழகிக்கு. நேற்று நைட் தான் ஊர்லேருந்து வந்தோம், குற்றாலத்துலேருந்து. முட்டை சாதம் போட்டோம். என் ஃப்ரெண்டு எம்மி வீட்டிலேருந்து சாதம் வாங்கிட்டு வந்து போட்டேன். சாப்பிடவே இல்லை. இவளுக்கு அங்கே வாங்கி கொடுத்த, குற்றாலத்தில் வாங்கி கொடுத்த அந்த பாலை வச்சுக்கிட்டு இப்படியே தான் சுற்றிக்கிட்டு அலையிறான். இங்கே பாரும்மா, சிட்டுமா இங்கே பார், அம்மா பார். என்ன ஆரட்டோட தங்கமே, சரியா? ரொம்ப கஷ்டப்படுற நடக்கிறதுக்கு. நமக்குமே இப்படி தானே இருக்கும். நாள் நெருங்க சாப்பாடே எடுக்க முடியாது. பார்த்திங்கள, நடக்க முடியாது, கஷ்டப்படுவோம்ல. அதே மாதிரி தான் அவளும் பண்ணுறா. பார்க்குறதுக்கே பாவமாக இருக்குது. அவள் சிட்டு அழகி சாப்பிட்டுட்டா. இவனுக்கு வந்து அம்மா வந்து மாற்றி வச்சுட்டாங்க. அழகியோட தட்டில் இவனுக்கு வச்சுட்டாங்க. அதனால் சாப்பிட மாட்டேங்கிறான் பாருங்கள். ஊட்டி விட்டால் சாப்பிட்றான். அவள் எந்த தட்டில் வச்சாலும் சாப்பிட்டுப்பா பாட்டுக்கு. பாருங்கள், சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேயே உட்காந்துக்கிறான். நடந்து வர்றது கூட அவளால் முடியலை. அழகிம்மா இன்னைக்கு வந்து கருப்பு உளுந்துக்கு வந்து வறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாகவே கருப்பு உளுந்து தான். சுக்கு, ஏலக்காய். உளுந்த கஞ்சிக்கு வந்து இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கருப்பு உளுந்தும் ஏலக்காய் சுக்கு. இங்கே முளைக்கட்டிய கம்பு இருக்குது. இங்கே முளைக்கட்டிய ராகி வச்சுருக்குறாங்க. கொண்டு போகிறதுக்கு, அரைச்சி கொண்டு போகிறதுக்கு எடுத்து வச்சுருக்குறோம். என்னப்பா செடி எடுத்துட்டீங்க? அது காய்ச்சல மேடம். அடுத்து வேறு இது போட்டுருக்கோம் மேடம். எது? வெந்தய கீரை. அப்படியா? சரி சரி. இது அவ்வளோதான், இதாகிடுச்சு. மாற்றி அப்படியா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹேமாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அம்மா வீட்டில் சுட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். வெஜிடபிள் ரோல். சூப்பராக ஒரு காஃபி இல்லை டீயோட இந்த ஸ்நாக்ஸ், இந்த ரோல் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம சமைக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் நல்லா பொரியட்டும். சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போது ஒரு 4 பூண்டு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா பொரியட்டும். இப்போ இது கூட நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் நல்லா நீளமாக நறுக்கிக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது மத்தியானம் வந்து காய்க்கு வாழைப்பூ வடைக்கு நறுக்கின வெங்காயம் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் சேர்த்தே போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க.
தேவையான அளவு உப்பு இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போது அழகி பார்த்திங்கன்னா அப்படியே நடக்க முடியாமல் தான் நடந்துக்கிட்டு இருக்கிறா. நேற்று பார்த்திங்கன்னா வாழைப்பழம்லாம் எதுவுமே சாப்பிடலாமா. ராயல் கிழங்கு கொஞ்சம் சாப்பிட்டா. முன்னாடி நைட்டு எக் ரைஸ் போட்டோம், அதுவும் சாப்பிடல. நேற்று காலையில் வாழைப்பழம் அதுவும் சாப்பிடல. அப்புறம் நேற்று மத்தியானம் உருளைக்கிழங்கு சாதம் தான் சாப்பிட்டா. உருளைக்கிழங்கு இல்லை, இது சக்கரவள்ளி கிழங்கு சாதம் போட்டோம். அதெல்லாம் சாப்பிட்டா. இன்னைக்கு கொஞ்சம் சாப்பிட்ருக்குறா. வாழைப்பழம் சாப்பிட்றதில்ல, பிடிக்கிறதில்ல. இன்றைக்கி சாப்பிடல, ஆனால் வாழைப்பழம் வந்து நேற்று நைட்டு சாப்பிட்டா. சில நேரம் சாப்பிட்றா, சில நேரம் வேண்டாம் அப்படின்னு போயிடுறா. மனுஷங்களுக்கு இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. நம்ம லேடிஸுக்கெலாம் எப்படி இருக்கும், ஒரு நேரம் ஒரு ஃபுட்டு பிடிக்கும், அப்புறம் பிடிக்காமல் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் பண்ணுறா. ஆனால் வயிறு பசிச்சா வந்து நம்ம முன்னாடி வந்து நின்றுடுறா, ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு. சரி, வெங்காயம் வந்து ரொம்ப வதக்க வேண்டாம், கொஞ்சம் நமக்கு சாப்பிட்ற போது நமக்கு கிடைக்கணும் வாயில். நம்ம பொரிக்க வேற போகிறோம் பார்த்தீங்களா, அதனால் அப்படியே ஃப்ரை ஆகிடும். இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து பிங்க் கலரில் வரணும். இங்கே வாங்க மேடம் காட்டுங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வரணும். இப்போ இதில் நம்ம ஒரு கேரட் நீளமாக கட் பண்ணி இந்த சைஸுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சிம் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. இது கூடவே முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா மேலே வேலை பார்க்குறவங்களுக்கு சேர்த்து செஞ்சிட்ருக்கிறேன், அதனால் கொஞ்சம் கூடுதலாக தான் செய்கிறேன். இதை அப்படியே வதக்கிக்கலாம். இது கூடவே இப்போ நம்ம ஒரு தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிறேன். அதுவுமே நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காய் இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடவே சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். இப்போ இது கூட நம்ம டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். சாட் மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து மதுரைக்கு போக வேண்டியது. அழகியை வந்து டாக்டர் இதுக்கு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு வர சொல்லியிருந்தாங்க. சனிக்கிழமை வர சொன்னாங்க. நாங்கள் வந்து சரி இன்றைக்கி லீவ் தானே, இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். அப்புறம் வந்து டாக்டர் சொன்னாங்க நாள் வந்து நெருங்கிடுச்சு, அதனால் வேண்டாம், அவளை வந்து ட்ராவலுக்குலாம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், இருக்கட்டும் பரவாயில்ல வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நல்லா ஆக்டிவாக இருக்காளான்னு கேட்டாங்க. அம்மா அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, அது பாட்டு ஆக்டிவாக இருக்கா அப்படின்னம்மா. சரி வேணாம், கூப்பிட்டுட்டு அலைக்கழிக்க வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து மதுரை ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சு. அப்படி தானே? ஆமாம். அவள்கிட்ட கூப்பிட்டு கேட்குறோம், பட்டுக்குட்டி வா, பொஜ்ஜில் என்ன பாப்பு என்ன பண்ணுது வா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா மெதுவாக எழுந்து அசைஞ்சு வந்து அப்படியே வயிற்ற காட்டுவா. அப்படியே தொட்டு பார்த்தோன்னா அமைதியாக அப்படியே கொடுத்துட்ருப்பா. அதை உங்களுக்கு வந்து நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். அழகாக அப்படியே அமைதியாக இருப்பாள். வேற யாராவது கை வச்சோம்னா வயிற்றில் புருன்னு சத்தம் கொடுத்துட்டே இருக்கும். நான் அண்ணன் தேவா அவங்கெல்லாம் வீட்டில் உள்ளவங்க வந்து கை வச்சோன்னா கம்மன்னு இருக்கும். ஆனால் தேவாட்ட வந்து ரொம்ப பெட்டாக சேர்த்துக்கிட்டா. ஆமா, ரொம்ப செட்டர் அவனுக்கு. தேவாட்டில இருந்து அவன் தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தான்ல, சிட்டு கூட பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் மடியிலலாம் உட்கார மாட்டா. ஆனா அழகி பாத்தீங்கன்னா அவன் மடியில ரொம்ப நேரம் எவ்வளவு நேரம் வச்சுக்கிட்டாலும் அவன் பாட்டுக்கு வச்சுட்டு அவன் பாட்டு உட்காந்துட்டு இருப்பான். அவன் பாட்டுக்கு குற்றாலத்துலேருந்து வரும்போது கூட எங்கேயுமே உட்காந்து போகும்போது சீட்டில் உட்காந்துட்டாவா. சீட்டில் இடம் இருந்துச்சு, அதனால சீட்டில் உட்காந்துட்டு வந்தான். ஆனால் வரும்போது அண்ணன் வேனில் தான் அவங்களாம் வந்தாங்களா, இடம் பத்தலை. அப்போ வந்து தேவா தான் மடியில் வச்சுட்டே வந்தான். அங்கே இருந்து ஃபுல்லாக தேவா மடியிலே தான் உட்காந்துட்டு இருந்தான். அப்புறம் மாமா மடியில் கொஞ்ச நேரம் உட்காந்தாங்கன்னா மாமா மடியிலே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தான். அப்படியே நாங்களும் வந்து அப்படியே ஒவ்வொரு நாளாக எண்ணிக்கிட்டே இருக்கோம், என்னைக்கிட்டா நாள் நெருங்கும் அப்படின்ட்டு நாங்களும் ஆசையோட காத்துட்டு இருக்கிறோம். பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறோம். அதுக்குள்ள திங்ஸ் எல்லாம் டெலிவரிக்குள்ள திங்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா வந்து நாங்கள் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம். அதெல்லாம் என்ன வாங்கி வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறத ஒரு நாள் உங்களுக்கு நான் காட்டுறேன். இது கூடவே லாஸ்ட்டாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் வந்து நான் ஊர்லேருந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன், சென்னையிலேருந்து வரும்போதே. அதில் தான் இப்போ செய்ய போகிறேன். இப்போ வந்து ஒவ்வொரு ஷீட்டாக எடுத்து வச்சுக்கிறேன்.
அன்றைக்கி ஐஸ் பாக்ஸில் வச்சு கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ ஷீட் வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த நுனி வந்து நம்ம முன்னாடி இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஷீட் பார்த்திங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இந்த மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை எடுத்து இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் இருக்கிறத இப்படி ஃபோல்டு பண்ணிவிடுங்க. இதை வந்து இப்படி பண்ணிவிட்டு அப்படி ரோல் பண்ணிக்கலாம். இந்த நுனியில் நான் வந்து மைதா பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். பண்ணிவிட்டு அப்படியே ரோல் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு ரோல் ரெடி. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பிருந்தா ஹெல்ப் பண்ண வந்துட்டேன். பிருந்தா வந்து ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். உமா வந்து இங்கே காஃபிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறாப்புல. நான் வந்து இங்கே இது போட்டுட்ருக்குறேன் ஸ்நாக்ஸு. இப்போது சௌமி எடுக்கிறா. எத்தனை கை மாறுது தெரியுமா இன்றைக்கி கேமரா? பிருந்தாட்ட இருந்து மாமாட்ட போய் உங்கள் அப்பாட்ட போய் உங்கள் அப்பாட்ட இருந்து பிருந்தாட்ட வந்து திருப்பி உனக்கு வந்திருக்குது. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் போட வேண்டாம், இடம் பத்தாது. ஹையில் வச்சிங்கன்னா டக்குன்னு வெளியே மட்டும் கருகிடும், உள்ளெல்லாம் வந்து வேகாது. அதனால் வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். இந்த அளவுக்கு கோல்டன் ஃப்ரை ஆனோடனே எடுத்துடுங்க. நல்லா எண்ணெய் வடியை விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு வெஜிடபிள் ஸ்ப்ரிங் ரோல் ரெடி. ஓகே சௌமி? இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட ஹேமாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ. இந்த ஸ்நாக்ஸை கொண்டு போய் மேலே மாடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு போகிறேன். ஆளுக்கு ஒன்றுங்கிற கணக்கு தான் இருக்குது. அண்ணன் மேலே தான் இருக்கிறாங்க, மாடியில் தான். அங்கே அத்தை மாமாவுக்கு கொடுத்து விடணும். இங்கே எல்லாம் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். 20 ஷீட் தான் இருக்கும் ஒரு பேக்கெட்டில். நந்தியக்கா எல்லாரும் எடுத்துக்கோங்க, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. கருப்பட்டியா? இதா சிக்கன். சிக்கனா? சும்மா சொன்ன, கையில் எடுத்துக்கோ. வெஜிடே இதுதான், காய் தான். ஆமாம், இல்லை சிக்கன் கிடையாது. வந்து மீன் ரோஸ்ட்டு, ஃபிஷ் ஃப்ரை மசாலா. இது கருப்பட்டி. இன்றைக்கி தான் வந்ததாப்பா கருப்பட்டி. பேக்கெட் பண்ணிகிட்ருக்குறீங்க. கருப்பட்டி நல்லாயிருக்கும். இங்கே வாங்குகிற கருப்பட்டி வேம்பார் கருப்பட்டி. இது வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா. இங்கே கருப்பட்டினால வந்துட்டுருக்குது. சாரிப்பா, சாரி. வேணாம், இந்த கீழே உமா போட்டு வச்சுருக்குறாப்பா. தேங்க்ஸ். இது முளைக்கட்டிய கம்பு மாவு. இது எல்லாமே நீங்களே சாப்பிட்டீங்களா? ரைட்டு, சாப்பிடுங்கப்பா. காஃபி குடிச்சிட்டிங்களா? சரி சரி உடனே. ஆமாம், அப்போ நேற்று வாங்கின பூ இது. எப்போ இன்றைக்கி வந்து கொடுத்தாங்களா? அதுதான் காலையில் கொண்டு வந்து கொடுத்தது தான். நேற்று வாங்கின பூ ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். ஆ சரி. ஆமாம், நேற்று லேட் ஆகிடுச்சு கொண்டு வரதுக்கே. சரிப்பா. இது வந்து சிறுதானிய தோசை மாவு. அன்றைக்கி ஒரு செட்டு போட்டிருந்தேன். இப்போ இது வந்து 2வது செட்டு. 2 நாளுக்கு ஒரு தடவை புதுசாக அரைச்சிட்டே தான் இருப்போம் மாவு. என்ன வாங்கியிருக்க காட்டுட்டு இருந்தாம்மா? கொக்கோ பவுடரும் ஒயிட் கம்ஃபோர்ட் சாக்லேட்டும் வாங்கிட்டு வந்தோம்மா. இது இங்கே கிடைக்காதுன்னு நினச்சோம்மா. உமாமா, இது உமாமா. இந்த கடை பேர் என்ன? சின்னமணி. எங்க இருக்கு சொல்லுங்க? சின்னமணி ஏஜென்சிஸ். அது எங்க இருக்குது? மதுரை ரோட்ல இருக்கு. பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்க அருப்புக்கோட்டையில இருக்கிறவங்க இங்க வாங்கிக்கலாம். நாங்களே இங்க வந்து ட்ரை பண்ணோம். ஆமா, போய் தெரியாது. கொக்கோ பவுடர் வாங்கலாம் தான் போனா, ஆனா இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாக்லேட் கூட இங்க இருக்கு.
அருப்புக்கோட்டை இருக்கவங்க இங்கே ட்ரை பண்ணிக்கோங்க. வேறு என்னென்ன இருக்குது அங்கே? தெரியல, எசன்ஸ் தான் வச்சிருக்காங்க. ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வச்சிருக்காங்க. எசன்ஸ் வச்சிருக்காங்க. ஒயிட் காம்பவுண்ட் இருக்கும், டார்க் காம்பவுண்ட் இருக்கு, கொக்கோ பவுடர் இருக்கு, அப்போ டின்னும் இருக்கும் நினைக்கிறேன். அப்படியா? இதுவே இருக்கு, காம்பவுண்டே இருக்கு. சரி சரி. முந்திலாம் வந்து சாஸ், சோயா சாஸ் இதெல்லாம் அங்கே தான் போய் வாங்குவாங்க. அந்த ஒரு கடையில தான் கிடைக்கும். அப்படியா? சூப்பர். அருப்புக்கோட்டையில் இருக்கிற எல்லா பேக்கரிக்காரங்களும் இங்கே தான் வந்து வாங்குவாங்க. ஆமாம், எனக்கே ஒரு பேக்கரிக்காரங்க சொன்னாங்க. எந்த பேக்கரிக்காரங்க? லண்டன் பேக்கரி. அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டேம்மா, எனக்கு தெரியாதுல்ல, நான் கேட்டேன் இந்த மாதிரி வந்துட்டு நான் வீட்லயே ஹோம் பேக்கிங் பண்றேன், எனக்கு இந்த டீடைல்ஸ் கொஞ்சம் சொல்லுங்க, அருப்புக்கோட்டையில எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்க. சொன்னாங்க நல்லவங்க நல்லவங்க லண்டன் பேக்கரி. வாழ்க வளமுடன். நாங்களே இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா வந்து நைட் டின்னருக்கு வந்து போகிறோம். சரி வெளியே போகலாம். ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க, பர்மா ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க இங்கே. இப்போதான் லாஸ்ட் வீக் தான் ஓபன் பண்ணிருக்காங்க. விருதுநகர் பர்மாடா, இங்க அருப்புக்கோட்டையில இப்பதானே ஆரம்பிச்சிருக்காங்க. இல்ல இல்ல, இது விருதுநகர் பர்மா ஹோட்டல் வந்து இங்க அருப்புக்கோட்டையில பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு தான் போறோம். பெரியவங்களாம் யாரும் வரல, அம்மா அத்தை மாமாலாம் யாரும் வரல, நாங்க மட்டும் தான் போறோம். அப்பாடி அப்பாடி. அது கூட 2 ஆட்டா அண்ணா உடம்புல 2 பார்ட்ஸ் காலுக்கு கீழே விழுந்துடும். என்ன புரோட்டா இது? வந்து கொத்துக்கறி குழம்பு. இது வந்து எவ்வளோவுமா தெரியல, 120 ரூபா ஏதோ. பயங்கர ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குதுல்ல. 120 ரூபான்னு போட்டிருக்காங்க இந்த கொத்துக்கறி குழம்பு. 120. இங்கே வந்தவுடனே மேடம் வந்து ஒரு மீன் சாப்பிட்டாச்சு. போடுவாங்க, சில இதில் போடுவாங்க. இது கூட நல்லா இது என்னது? இதெல்லாம் மின்ட் லெமன். இதான் நான் குடிச்சது. நிறைய ஐட்டம்ஸ் காலி ஆயிடுச்சு, எதுவுமே இல்லை. இன்னொரு நாள் வரோம். ஓகேடா சொல்லுங்களா, ஓகேடா சொல்லுங்களா. வேணாம் வேணாம் அழகி, குதிக்காத, பேசாம இரு. ஓகே ஓகே ஓகே. லதாவா எல்லி லதாவா எங்கன்னு கேக்குது. ஏய் சொல்லுங்க, நடக்க விடுதா பாரு. ஏய் ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நாங்கள் மீட் பண்ணுறோம். பை. படுத்துட்டு இருக்கேன், வந்து சத்தம் போடுது. யாரு? சிட்டுவா? அழகியா வந்துட்டாங்க, வந்து கூப்பிட்டாங்க, கதவை தரங்க அப்படின்றது. பை பை பை.